சாப்பிடுவோமா? ஓகே, கொடுங்க. நொங்கு ரொம்ப ரொம்ப சுவை, உயர்ந்த உணவு, சத்தான உணவு. ஸோ இந்த நொங்கு எங்கே பார்த்தாலும் நீங்கள் உடனே காரை நிறுத்தி ஒரு மோட்டர் சைக்கிள் நிறுத்தி நீங்களே சாப்பிட்டு குழந்தைகளுக்கும் இந்த நொங்கு வாங்கி சாப்பிடுங்க. தமிழ்நாட்டுக்கே உரிய மரம் தான் பனைமரம். ஒரு காலத்தில் 4 கோடி பனைமரம் இருந்துன்னு சொல்கிறாங்க. 1 கோடி கூட கிடையாது, நிறைய மரங்களை வெட்டிட்டோம். ஆனால் நமது சந்ததிகள் நொங்கு சாப்பிடணும்னா பனைமரத்தை வெட்டக்கூடாது, வளர்க்கணும். ஸோ உங்கள் பேர் என்னங்க? தினேஷ். தினேஷ், இந்த இயற்கை உணவை உங்களுக்கு கொடுத்ததுக்கு தேங்க்ஸ். எவ்வளோ ஆச்சுங்க? இளநீ நொங்கு வாங்கி சாப்பிடும்போது வேற பேசாதீங்க, என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்துருங்க. நியாயமாக கேளுங்க. ஓகே. ஸோ இயற்கை உணவை நம்ம ஆதரிப்போம், ஊக்குவிப்போம், நம்மளும் சாப்பிடுவோம். ஓகே.